ஒருத்தங்களை சண்டை மூட்டி விடுறது எவ்வளவு ஈஸியான ஒர்க்குன்னு சொல்லி நம்ம சாண்ட்ரா பார்த்து கத்துக்கலாம். பின்னாடி நின்று மஞ்சரி வந்து சாப்பிட்டு இருக்காங்க. அதுல வந்து போயிட்டு அப்படியே வந்து ஹாச்சி அப்படின்னு சொல்லி தும்புறாங்க. எல்லாத்துக்கும் வந்து ஒரு லிமிட் இருக்கு. இது வந்து கெஸ்ட் ஒரு ஹோட்டலா வந்து இது நடந்துன்னு இருக்கு. ஒருத்தங்க சாப்பிட்டு இருக்கும் போது அந்த சாப்பாடுல போய் தும்புறது வந்து அது எப்படி சரியா வரும்னு தெரியல. நீங்க வேற எங்கேயாவது டிராமா உங்களோட ஆரோக்கியன்ஸ் எங்கேயாவது நீங்க வச்சிருந்தீங்கன்னா அது ஓகே. பட் ஒருத்தங்க சாப்பிடுறாங்க, அந்த சாப்பாடு பொருள்ல போய் தும்பி அந்த சாப்பாடை வந்து வேஸ்ட் பண்றது வந்து எனக்கு அது வந்து சரியா படல. அது வந்து எனக்கு கொஞ்சம் மாற்று கருத்து சாண்ட்ரா மேல இருக்கு.